பற்றி பலம் பலம் அறி பலம் அளித்து நோயற்ற மகிழ்ச்சியை தரும். எது இது? சத்துகுண உணவு. சத்துவம். இது சத்திய குண உணவு. நமக்கு ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம். சத்து இருக்கும், ஆயுஸ் கூடும், நல்லா உடம்புக்கு தெம்பா இருக்கும். இதை விட என்ன வேணும்? இதே மகிழ்ச்சி தான். அடுத்து படிங்க. ரஜோகுணத்துல எப்படி இருக்கும்? படிங்க மாதிரி நீங்க. ரஜோகுணம் மிகவும் கசப்பான, புளிப்பான, சூடான, கடுமையான, எரிகின்ற, துன்பம், சோகம், நோயை அளிக்கும் ரஜோகுண உணவுகள். ரஜோகுண உணவு என்ன? மிகவும் கசப்பா, ரொம்ப கசப்பா. மாசத்துல ஒரு டைம் சாப்பிடலாம். பாவக்காய் கீவக்காய் அதெல்லாம் தப்பே கிடையாது. அது காய் வகை. ரொம்ப கசப்பா அதே டெய்லி சாப்பிட்றதுனாலும் அது ஆகாது. அதே மாதிரி புளிப்பு ஓவரா சாப்பிடக்கூடாது. சுட்ட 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 சாப்பிட்டோம்னு வச்சுங்க. அப்புறம் எரிவு, காரம். காரம் சாப்பிடும்போது என்ன ஆகும்? மிகவும் கசப்புங்கிறது காரம். அதுவும் அவ்வளவுதான். ஏன்னா உள்ள போகுது. உள்ள போயிட்டு என்ன ஆகுது? உடல்ல அல்சர் தான் வரும். அல்சர் வரும், பிபி வரும், எல்லாம் நோயை தேடி வரும். நோய் தேடி வந்தா என்ன ஆகும்? நமக்கு துன்பம் தான். அப்புறம் நோவுன்னு ஆஸ்பத்திரி அலைஞ்சிக்கிட்டு, மருந்தே உணவு, உணவே மருந்து. எது நல்லது? அது நம்ம சாய்ஸ். சத்து குணம் தான் எடுக்கணும் நாம. தமோ குண தமோ குணம். உணவுகள். சுவையற்ற, ஊசி போன, தீண்டத்தகாத பொருள்கள், தொற்று நோய் மாசுபடுத்தும் அற்ப ஆயுள் தரும் உணவுகள் ஆமா. வந்து தமோ குண உணவுல இருக்கு. இது வந்து என்ன செய்யறாங்கப்பா? அந்த இப்போல்லாம் நான்வெஜ் வேணும்னா அப்பயே வெட்டி அப்பயே அந்த காலத்துல கொடுப்பானுங்க. இவனுங்க என்ன பண்றானுங்க? வெட்டி வச்சு ஃப்ரீசர்ல வைக்கிறானுங்க. ஃப்ரீசர்ல வச்சு அதை நான்வெஜ்ஜே சாப்பிடாது. நோவு தான் அது. சாப்பிட எந்த டாக்டர் போய் நான் போனது நான்வெஜ் சாப்பிடுன்றாங்க. பழம் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, கீரை வகைகள் சாப்பிடுங்க, பால் குடிங்கன்றாங்க. நீ மட்டன் சாப்பிடுங்க டெய்லி ஒரு 1/4 கிலோ, சிக்கன் சாப்பிட்டு டெய்லி 1/2 கிலோன்னு சொல்றாங்களா? அதெல்லாம் யோசனை பண்ணணும். எது ஒண்ணுக்குமே ஒரு ஆல்டர்னேட் இருக்குது. அதை சாப்பிடணும் நம்ம. இப்போ அது வந்து என்ன ஆகுது? அவன் வச்சிருக்கிறான். அதுவும் இல்லாத இப்பெல்லாம் சமீபமா ரீசனபிளா பெங்களூர்ல கூட ஒரு ஹோட்டல்ல போய் பார்த்தா, மட்டன் கறின்னு சொல்லிட்டு நாயை போட்டுருக்கிறான். டெல்லியோ எங்கேயோ ஃபுல்லா நாய்கறி தொங்குது உள்ள. கேட்டா அவன் மட்டன் சொல்லி போடுறான். இதெல்லாம் எங்க போய் போறது? நோய் தானே. அதே போல அந்த எங்க சேலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அப்ப அவ்வளோ காக்கா. இப்ப நம்ம ஊர்ல காக்காவே இருக்கிறது இல்ல. ஹோட்டல்ல பார்த்தீங்கன்னா, காடை, கௌதாரி, காடை, கௌதாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காக்கா பிடிச்சு பிடிச்சு அடிச்சு போட்டுறானுங்க. என்ன ஒரு கொடுமையா இருக்குது பாருங்க. நம்ம விலங்குகள் வந்து அதனுடைய சட்டத்தை மீறி நம்மகிட்ட வரதில்ல. மனிதர்கள் தான் நம்மளுடைய சட்டத்தை மீறி அதுக்கு உணவாக வேண்டியதை நம்ம சாப்பிடுறோம். அது மிக மிக தவறான ஒரு செயல். அதனால என்ன ஆகுது? தொற்று நோய் வருது, மாசுபடுத்துதும். தவறான ஒரு இது அதெல்லாமே. நாம என்ன சாப்பிடுறோமோ அதுதான் வரும். எப்படி? என்ன சாப்பிடுறோம்னா சத்துகுண உணவு சாப்பிட்டா கொஞ்சம் சாந்தமா, அமைதியா, பொறுமையா இருப்போம். ரஜோகுண உணவு சாப்பிட்டா அப்படியே கோவம் வரும். எரிச்சல் தான் வரும். டென்ஷன் ஆகும். ஒரு கொஞ்சம் சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப கோவப்படுவோம். அது எப்படி ஒரு இது உதாரணம் சொன்னா, இப்போ சத்துகுண பிராணிகள் எடுத்துக்கலாம். நம்ம மனுஷங்கள சொல்ல வேணாம். சத்துகுண விலங்குகள். எது? ஆடு, மாடு, யானை, மான் இதெல்லாம் வந்து வெறும் கீரைகள். இததான் அந்த மாதிரி இலத்தான் நான்வெஜ் சாப்பிடுறது இல்ல. தாவரத்தை சாப்பிடுறது. இதனோட குணம் எப்படி இருக்குது? கூட்டம் கூட்டமா இருக்கும். யானையும் கூட்டமா போகும். ஏதோ ஒண்ணு மான் கூட்டமா இருக்கும். ஆடெல்லாம் பட்டியல போட்டு அடைக்கலாம். மாடை ஒண்ணா கொட்டியில கட்டலாம். ஆனா புலி தனியா தான் இருக்கும். சிங்கம் தனியா தான். ஆனா குகையில தனித்தனியா தான் இருக்கும். ஏன் சொல்லுங்க? அதோட உணவு பழக்கம் அப்படியே. நான்வெஜ் சாப்பிட்டு அது ஒன்லி நான்வெஜ் தான் சாப்பாடே. வேற எதுவுமே கிடையாது இல்லைங்களா? இதுல என்ன தெரியுதுன்னா, நாம என்ன சாப்பிடுகிறோமோ அதுவா ஆகிறோம். அதான் நமக்கும் இதேதான். நம்ம நல்லா நான்வெஜ் வெஜ் சாப்பிட்டா நல்லா நமக்கு ஆயுள் கூட வரும். நோயற்ற வாழ்வு கிடைக்கும். சத்துகுண உணவா. அதே ரஜோகுண உணவு சாப்பிட்டா நோய், பிபி, சுகர், அல்சர் எல்லாம் வரும். தமோ குண உணவு சொல்லவே வேண்டாம். நோவு வந்து சீக்கிரம் போட்டு போக வேண்டியதுதான். நோவுல இழுத்துக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். தமோ குண உணவெல்லாம். நாள்பட்ட நான்வெஜ் அவன் பாட்டுக்கு வச்சுட்டு புழுவெல்லாம் வச்சிருக்கோம். அதை கொண்டாந்து எடுத்து வச்சு அந்த புழுவை நோண்டி போட்டுட்டு அதை எடுத்து அந்த சொல்லும் போது நினைச்சு பாருங்க, வாந்தி தான் வரும். அந்த நெருப்பு வச்சு நெருப்புல காட்டுறான். நமக்கு என்ன தெரியும்? அது இந்த புழு தெரியுமா, புண்ணாக்கு தெரியுமா? கேட்டா மாடு அச்சோட்ட ஆட்டை சாப்பிட்றோம், இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த புழுவை சாப்பிட்றாங்க. நோய் தான். நல்ல இதுதான். வாழ்க்கை முறை என்ன சாப்பிட்றோம், எதை சாப்பிட்றோம், நாம சாப்பிட்றோம் என்ன சாப்பிட்றோமோ அதுவாதான் ஆறோம். அதனால நம்ம என்ன செய்யணும்? நாம சத்துணவு உணவுகளை எடுத்துக்கலாம். பகவான் எதை சாப்பிட்றோமோ அதை சாப்பிடலாம். இப்போ வந்து முக்குணங்கள். முக்குணங்கள் உணவுகள் பார்த்தோம்.
இப்ப முக்குணங்கள் யாகங்கள். என்ன யாகம் பார்க்கலாம்? குமுதாமாச்சி இதை மட்டும் படிச்சிருங்க நீங்க. அப்ப திரும்ப உங்களுக்கு வரல, ஓகே. எல்லாம் படிச்சிருக்கீங்க. ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாகங்களின் முக்குணங்கள். சத்வகுணம் சாஸ்திரத்தின் படியானது, கடமையாக செய்வது, வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது. ரஜோகுணம் பௌதிக லாபத்துக்காக செய்வது, தற்பெருமைக்காக செய்வது. தமோ குணம் அது கீழ்கண்டவை இல்லாமல் செய்யப்படுகிறது. சாஸ்திரங்களில் வழிகாட்டுதல், பிரசாத விநியோகம், வேத மந்திர பாராயணம், பூஜாரிகளுக்கு தட்சிணை நம்பிக்கை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. சத்துவ குணத்துல சாஸ்திரத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி செய்வாங்க. கடமை செய் பலனை பகவான் சொல்றாரு. கடமையா செய்யணும்னு செய்வாங்க. அதே மாதிரி விரும்பணும் செய்யறாங்க இல்லைங்களா. அப்புறம் ஐயருங்க ஐயருங்க இது கொடு அது கொடுன்னு கேட்கவே கூடாது. ஆனா நம்ம என்ன செய்யணும், அவங்க கேட்க மாட்டாங்க, நாம தாராளமா தரணும். பிராமணர்களுக்கும் பிராமணர் அப்படின்னா பிராமன் பிரம்மன் இது ஜானாதி. பிரம்மன் இது ஜானாதினா பிரம்மனை உணர்ந்தவன் பிராமணன். அவர்களுக்கு நாம அள்ளி கொடுக்கணும். பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. பிராமணர்களை விட உயர்ந்தவர்கள் வைஷ்ணவர்கள், அவர்களுக்கு இன்னும் நம்ம அள்ளி கொடுக்கணும். கொடுக்கும்போது பகவான் ரொம்ப திருப்தி அடைவாரு. கோ பிராமணாய நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா பிரநிதியில, கோ பிராமணாய இதுகாயச்சான்னு. கோ பசுக்களையும் பிராமணர்களையும் பாதுகாப்பவர் யார்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அதனால நம்ம பசுக்கு ரொம்ப நல்லா பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த இடத்துல வெகுமானம் எதிர்பார்க்காம செய்யணும். பிராமணர் அவர்களுக்கு நாம என்ன பண்ணணும், தாராளமா கொடுக்கணும். ரஜோகுணத்துல என்ன செய்யறது, பௌதிக லாபத்துக்கு. எனக்கு பணம் வேணும் கொண்டாங்க, எனக்கு படிப்பு வேணும் அதுக்கு ஒரு யாகம், பணம் வேணும் அதுக்கு ஒரு யாகம், ஆயில் வேணும் அதுக்கு ஜென்ம மிருத்தி ஆகும். ஒன்னொன்னுக்கும் தற்பெருமை. எதுக்கு தற்பெருமை? எனக்கு பணம் நிறைய இருக்குது, என்னமோ ஒரு யாகம் சேர்த்து நிறைய காசு கேட்டாங்க, 30,000 50,000 கேட்டாங்க. கேட்டலாம், ஐயோ நாங்களாம் வேணாம் பகவான், எனக்கு அறியாம இருக்குது, அதையே நான் சொல்லிக்கிறேன்ட்டேன். என்னவோ சுதர்சன ஹோமம், சுதர்சன ஹோமம் அதுலயே எல்லாம் வந்துருங்க மாதாஜி. 30,000 30,000 ஆகும் 40,000 ஆகும்னாங்க. எப்பா சாமி, அந்த 30 40,000 கோயிலுக்கு கொடுத்தாலும் கோயில் கட்டுவாங்க, ஒரு 4 பேர் உட்காந்து கோயிலில் நிம்மதியா போவாங்க. ஒரு புக்கு இப்போ மாங்குளூர் ஸ்கல்ல வேதிக் பிளானிட்டேரியம் கட்டுறாங்க, கொடுத்தாலும் புண்ணியமா 4 பேர். இப்போ நம்ம படிக்கிற மாதிரி 4 பிரம்மச்சாரிகள் படிப்பாங்க, ரொம்ப சந்தோஷம். நம்மள மாதிரி இருக்கவங்க போய் படிக்கலாம், வகுப்பறையெல்லாம் வைக்கிறாங்க. எதுக்கு நான் இது பண்றது? பகவானை திருப்திப்படுத்தினா போதும். எல்லாரையும் எனக்கு வேணும், எனக்கு பௌதரிய லாபத்துக்காக நான் செய்யறது தேவையே இல்லை. ஏகட பணத்துக்கும் தற்பெருமைக்கு சேர தேவையில்லை. பகவான் திருப்திப்படும் போது நம்ம செய்யணும், அது போதும். அவரை திருப்திப்படுத்தினா எல்லாம் திருப்தி. வேருக்கு தண்ணி ஊத்தினா போதும், இலை கிளை கனி காய்கள் எல்லாத்துக்கும் போகும். இங்க வாய்க்கு சோறு போட்டா போதும், உடம்புக்கு எல்லாத்துக்கும் சத்து போகுது. அதுதான். அது போல பகவானை திருப்திப்படுத்தினா போதும். தமோகுணத்துல எதுவுமே கிடையாது. என்ன இல்ல, சாத்திரங்கள் என்ன சொல்றதோ அந்த மாதிரி நடத்துக்க மாட்டாங்க. பிரசாதத்தை கொடுக்க மாட்டாங்க. ஒரு யாகம் பண்ணா பிரசாதம் கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க. வேத மந்திரம் பாராயணம் செய்ய மாட்டாங்க. அவங்க பூச்சாரிகளுக்கு தட்சணை கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்பிக்கை இல்லாத பண்ணிட்டு போவாங்க. அதான் தமோ குணத்துக்காரங்களுடைய யாகம். யாகங்களில் இதுதான் முக்கோணம். அடுத்து யார் படிக்கணும்? மதனா மாதாஜா. கிருஷ்ண மாதாஜி. அடுத்து படிங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்பது மிகச் சிறந்த யாகம். ஹிருதே தியாயதே விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகைத்வாபரே பரிச்சார்யாயாம் கலௌ தத் ஹரி கீர்த்தனாத். மொழிபெயர்ப்படி மாதாஜி. சத்தியயுகத்தின் விஷ்ணுவின் மீது தியானம் செய்வதாலும், திரேத யுகத்தில் யாகங்கள் செய்வதாலும், துவாபர யுகத்தில் பகவானின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்வதாலும் என்னென்ன பலன்கள் கிடைத்தனவோ அவற்றை கலியுகத்தில் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜெயிப்பதனாலேயே பெற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருதே தியாயதோ விஷ்ணு. கிருதே கிருதயுகத்தில தியாயதோ தியானம் யார் மேல? விஷ்ணுவின் மேல. கிருதயுகத்துல விஷ்ணுவின் மேல தியானம் பண்ணாங்க. திரேதாயாம் யஜதோ மகை. யஜதோன்னா தியாகம். திரேதா யுகத்துல தியாகங்கள் செஞ்சார். துவாபரே பரிச்சார்யாயாம். துவாபர யுகத்தில் பகவானின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்வதாலும் என்னென்ன பலன்கள். இந்த 3 யுகத்திலையும் நாம இந்த 3 விதமான வழிபாடு செஞ்சா என்னென்ன பலன் கிடைச்சதோ அதையெல்லாம் இந்த கலியுகத்துல ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மகாமந்திரம் சொல்றதுனாலேயே நமக்கு கிடைச்சிருது. ஏன்னா
கலி கல்மச நாசனம். இந்த மந்திரம் கலியை நாசமாக்கும். அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு கலியுக அவதாரம் பகவான் சொல்றாரு, ஹரே நாம ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தேவ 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 கதிர் அந்யதா. நாஸ்தேவ நாஸ்தேவ 3 தடவை சொல்றாரு. வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லவே இல்லை. என்ன வழி இல்ல? வேற வழியே கிடையாது. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் சொல்லணும். ஈஸி. ஒரு நாளைக்கு நம்ம 24 மணி நேரத்துல நீங்க என்ன செய்றீங்க? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு நாள் 24 மணி நேரம். 24 மணி நேரம் எடுத்துக்கிட்டா ஒரு மணி நேரம் உட்கார்றோம். ஆயுசே 60 வருஷம் இருக்கிறோம். மிஞ்சி போனா 60 வயசு ஒரு போட்டுக்கலாம், ஒரு அப்ராக்சிமேட் ஈஸியா சொல்றதுக்காக. 20 வருஷம் பகல், 20 வருஷம் நைட். இரவு பூரா 20 வருஷம் தூங்கி போடுறோம். 20 வருஷம் தான் முடிச்சிருக்கிறோம். அந்த 20 வருஷத்துலயும் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் போகணும், வேலை செய்யறப்ப வேலைக்கு போகணும், இதுக்கு நடுவில் என்டர்டைன்மெண்ட் எல்லாம் போகணும், இதுக்கு நடுவில் காலைல எழுந்து பல்ல விளக்கணும், குளிக்கணும். இந்த டைம் எல்லாம் கணக்கு போட்டீங்கன்னா டைமே கிடையாது நமக்கு. அதனாலதான் நீங்க தியானம் பண்ணாதீங்க, யாகம் பண்ணாதீங்க, பகவானுக்கு போய் கோயில் வழிபாடு வேணும். அதோட ஈஸியா என்ன, கோயில்ல போய் இதை சொல்லுங்க. கலௌ தத் ஹரி கீர்த்தனாத். இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான். கலியை எதிர்கொள்ளும் நாமம் மட்டும்தான். அதுவும் பகவானோட நாமம் மட்டும்தான் அந்த கலியை நாசமாக்கும் சக்தி இருக்குது. வேற எந்த நாமத்தையுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உங்கள் உயிர் நாடியாக ஆக்குங்கள். ஆக்கிடலாம், ஆயிட்டீங்க. ஆக்கினதுனால நீங்க எல்லாம் சந்தோஷமா சீக்கிரம் வந்துட்டீங்க. எல்லாம் 8:30 மணிக்கே. சும்மா சொல்லக்கூடாது. 4-5 பேர் இருந்தாங்க. 8 மணிக்கு குமுதா மாதாஜி, மதனா மாதாஜி, விக்னேஷ் பிரபு, நீங்க எல்லாமே இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேத்து சனிக்கிழமை 1/2 hour மேலதான் நிறைய பேர் வந்தீங்க. எவ்வளோ நாள் நம்ம வாழ்க்கையில வீணா போகுது. இந்த 1 மணி நேரம் உட்காந்து கேட்கலாம், ஒன்னும் குறைஞ்சிடாது. சொல்லுங்கம்மா, படிங்கம்மா, நீங்களே படிங்க. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களின் செயல்பாடும் யாகம் ஸ்துவகுணத்தின் சார்ந்ததாகும், சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். சாஸ்திர விதிப்படி கடமையை நிறைவேற்றினாங்க. கடமை நான் 16 ரவுண்டு செய்யணும். டெய்லி நான் 4 ரவுண்டு செய்யணும். டெய்லி நான் 6 ரவுண்டு சொல்லணும். இதை கரெக்டா எனக்கு இதனால என்ன, நான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றேன். நான் செய்யற பாவம் தான் எனக்கு ஒண்ணு ஆகாது. என் பாவம் கழியுது, அதான் தப்பு. அது ஆகாது. நாம தவறு செஞ்சா அது தண்டனை இருக்குது. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நமக்கு பாவத்தை முறிக்காது. இனி நமக்கு ஒரு நல்வழி காட்டும். ஆனா நம்ம செஞ்ச பாவத்துக்கு இது கிடையாது. இன்னும் இந்த பக்தியில போய் பகவானுக்கு பக்தி சேவை செய்ய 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 பகவானுக்கு நம்ம கொடுத்துருவாரு. பகவான்கிட்ட போவோம். பட் இந்த கடமையை நிறைவேற்றதுக்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் தான் சத்துவ குணத்தை தேர்ந்தது. பலனை எதிர்பார்க்காத செய்யணும். அவங்க சொல்லும் போது தானா அது சத்துவ குணத்தை சேர்ந்துருது. பகவானே, நான் டெய்லி 4 ரவுண்ட் செய்யறேன், நான் 10 ரவுண்ட் செய்யறேன், உனக்காக எனக்கு அதை கூட எந்த கடை அந்த பலன் வேணாம். அவரு கொடுப்பாரு, அவர் பார்த்துக்குவார். நமக்கு என்ன கவலை? கையை தூக்கிட்டுமா, முடிஞ்சு போச்சு திரௌபதி ஆட்டம். அவர் பார்த்துக்குவாரு. உனக்குட்டி மாதிரி விட்டுறோம். என்னவோ பண்ணியா நீ பகவான், நீ என்ன பண்ற, என்ன எந்த அளவு எனக்கு கஷ்டம் கொடுப்ப? குந்தி மகாராணி கொடுக்காத கஷ்டமா நமக்கு வந்துட போகுது. கஷ்டம் நமக்கு தான் வரும், வேற யாருக்கு வரும்? பக்தர்களுக்கு கஷ்டம் வந்தே வரும், கோச்சுக்காதீங்க. பக்தர்களுக்கு வரும். பக்தரா இல்லாத போனா இன்னும் வரும். தாங்க கூட சக்தி இருக்காது. பின்னாடியே நம்ம போயிட வேண்டியதுதான். அதனால பகவான்கிட்ட கண்டிப்பா அவர்கிட்ட நம்ம சாணி பண்ணியே ஆகும். பலன் எதிர்பார்க்காங்க. எப்படியே சத்துவகுணத்துல படிக்க மாதாஜி, டக் டக்குன்னு படிச்சிருக்கேன். அதேதான் சத்துவகுணத்தில் யாகம் சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்ற பலனை எதிர்பார்க்காமல் செய்யறதுதான் சத்துவகுணத்துல செய்யப்படுறது. படிங்க மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தின் சார்ந்தது என்பதை அறிவாயாக. இதை படிங்க. ரஜோகுணத்தில் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக தற்பெருமைக்காக. அதேதான், அதே மெய்தான். இந்த ரஜோகுணத்தை செய்யறது நன்மைக்காகவும் தற்பெருமைக்காகவும் செய்யறது. இதை படிச்சுங்க மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி
புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி நம்பிக்கையையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து விக்னேஷ் பிரபு நீங்க அடுத்து படிங்க. இது எப்படின்னா இதெல்லாம் வந்து சுடுகாட்டுல செய்வாங்க. இந்த தமோ குணத்துக்காரங்கலாம் அமாவாசைக்கு யாரும் இல்லாத போய் உக்காந்துக்கிட்டு பிரசாதம் கொடுக்க மாட்டாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, வேலை பண்ணாங்கன்னா அவங்க ஒரு மாதிரி மங்க சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதுதான் வந்து தமோ குணத்தை சேர்ந்தது. அந்த மாதிரி யாகம் தமோ குணம் செய்யப்படுமா? எப்படி இருக்கும் விக்னேஷ் படிங்க. தமோ குணத்தில் செய்யப்படும் யாகம் சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாதம் விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தர்ஷனை இன்றி, நம்பிக்கை இன்றி. இதேதான் அர்த்தம். படிங்க பிரபு. இதுல நடத்தை, பேச்சு, மனம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். முக்குணங்கள் நடத்தை படிங்க பிரபு. நடத்தைகளில் முக்குணங்கள் சத்வகுணம் மரியாதை, கடமையாய் வழிபாடு செய்வது. ரஜகுணம் தன்னல நோக்கங்களுக்கான மரியாதை, சுய புகழ்ச்சிக்கான விவாதம். தமோகுணம் மற்றவர்களை அழைப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னை தானே சித்திரவதை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சத்துவகுணத்தை பாருங்க, மரியாதை செய்வாங்க, கடமையா அந்த வழிபாடு செய்வாங்க செய்யணும்னுட்டு. ரஜகுணத்துலதான் சுய அதை முன்னே பார்த்தீங்களா, சுய லாபங்களுக்காக, சுய புரட்சிக்கான விருப்பத்துக்காக. தமோகுணத்துல மற்றவங்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளல. யாரு? இரண்யகசிபு. இரண்யகசிபு தான் அப்படி பண்ணது. பயங்கரமா வந்து குத்தி கட்டி அது கட்டி இது கட்டி எலும்பு மேல தோல் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த மாதிரி தன்னைத்தானே வருத்திக்கிட்டு என்ன பண்ண, அப்படியே அடுத்தவங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கத்தான் தேவர்களுக்கு, பக்தராகிய பிரகலாதனுக்கு இந்த மாதிரி தன்னை சித்திரவதை செஞ்சுக்கிட்டு மற்றவங்களை அழிக்கிறதுக்காக தமோகணத்தில் செய்யப்படும் அவளுடைய நடத்த. தமோகணத்தில் அவங்களுடைய நடத்தைகளை இருக்கு. படிங்க பிரபு. கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் லோடிங்ல இருக்கு மாதாஜி. தெரியல மாதாஜி, பிளாங்கா இருக்குது. பிரபு, அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ மற்றவர்களை நாம் வழிக்கு வர வைப்பதற்காகவோ அவர்களை சித்திரவதை செய்வதோ இரண்டுமே மனித வாழ்வுக்கு பாதகமானவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அவருக்கு கவர் இல்லையா மாதாஜி? ஏமா விக்னேஷ் பாவுக்கு கவர் பிரச்சனைங்களா? அதனாலதான் நான் ஓகே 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 மாத்தி ஓகே ஓகே வெரி குட். நல்லாதான் போச்சு. இதுதான் அது வந்து இதெல்லாம் சரி கிடையாது. மனித வாழ்வுக்கு இதெல்லாமே ரெண்டுமே பாதகமானது. எது? மற்றவங்களை அச்சுறுத்துறதும் தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதும் மற்றவங்களை வலிக்குதான். நம்ம கத்து பசங்க நம்ம வீட்லயே ஒரு பசங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீ எனக்கு பைக் வாங்கி தரணும். நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை தெரியாது. நீ பைக் வாங்கி தெரியா, காலேஜ் எல்லா பசங்களும் பைக் வச்சிருக்காங்க. இல்லை என் கையை எடுத்துக்கிட்டா, நான் அந்த பிள்ளையை லவ் பண்ண அந்த பிள்ளையை கட்டி வைக்கிறேன், இல்லை நான் கையை எடுத்துக்கிட்டா. இந்த மாதிரி தான் செய்யறது. இதெல்லாம் மனித வாழ்வுக்கு பாதகமானவை. அடுத்து யார படிக்க சொன்னேன்? அடுத்து ஜெயஸ்ரீ படிங்கம்மா. ஜெயந்தி படிச்சிட்டீங்களாமா? சரி, ஜெயந்தி படிங்க, அப்புறம் ஜெயஸ்ரீ படிங்க, அப்புறம் மீனா, பத்மாவதி மாதாஜி படிக்க சொன்ன. படிச்சிட்டீங்களா? அப்ப பத்மாவதி மாதாஜி படிக்கட்டோமா? பத்மாவதி மாதாஜி படிச்சாட்டி அப்புறம் படிங்க. ஜெயஸ்ரீ, ஜெயந்தி, அப்புறம் லைனா. ஜெயஸ்ரீ, ஜெயந்தி, மீனா, பாண்டியராஜன் படிங்க. நிறைய பேர் வந்துட்டீங்களா? ஓகே ஓகே, தேங்க்யூ. பத்மாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. பேச்சுக்களில் முக்குணங்கள் சத்வகுணம் சத்தியம் மகிழ்விப்பது பயனுள்ளது. ரஜோகுணம் அதிகாரப்படுத்துவது, வதந்தி சுயநல நோக்கமானது. தமோகுணம் பொய் தூண்டுவது, தீங்கிழைப்பது. சத்துவகுணத்துல வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க. அடுத்தவங்க சத்தியம் பண்ணது உண்மையை பேசுவாங்க. பேச சந்தோஷமா இருக்கும். பகவானை பத்தி பேசலாம். கிருஷ்ணர் அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு, சின்ன வயசுல அந்த பூதனை அப்படி கொன்னாரு, அந்த இடது கை சுண்டு வரல மலையை தூக்குனாரு, இந்த மாதிரி அவருடைய பாஸ்ட் டைம் பேசுறது சந்தோஷமா இருக்கும். அதனால பயன் என்ன? பயன் பகவான்கிட்டே நம்ம போகலாம். ரஜோகுணத்துல ஒரு அதிகாரம் பண்ணி பேசுறது, ஒரு வதந்தி, சுயநல நோக்கத்துக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சுயநல நோக்கம்னா, ஒரு கியூல போய் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் அந்த ரஜோகுணக்காரங்க. எப்படியாச்சும் அந்த கூட்டத்தை கழிச்சு முன்னாடி போய் நிக்கணும்னு வச்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுவாரு? எதனா ஒரு போய் பேசிடுவாரு. என்ன போய் ஒரு பேச்சு, போவாங்க அங்க யாரோ ஒருத்தர் வராங்க, முக்கியமான விஐபி வருவாங்கன்னு போய் சொல்லி அனுப்புவாங்க. இல்லாதவர் கூட்டத்தை பாம்புனா எல்லாம் ஒன்னா கியூல போய் நின்றுக்குவாங்க. இந்த மாதிரி சுயநல நோக்கத்துக்காக
அவங்க சுயநல நோக்கம் தான், வேற எதுவுமே இல்லை. தமோ குணத்துல பொய் தூண்டுறது எல்லாம் தீங்கு. சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தமோ குணத்துல அவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலைமை. படிங்க பத்மாவதி, படிங்க. சப்தத்தை வேதம் பிரித்தறியும் இந்த உத்தியை கையாளுங்கள். இது உண்மையா? இது மகிழ்விப்பதா? இது பயனுள்ளதா? படிங்க. மனதில் முக்குணங்கள் சத்வகுணம் திருப்தியுற்றது போதுமெனும் மனப்பான்மை. ரஜோகுணம் என்பது திருப்தியற்றது ஏக்கம். தமோகுணம் என்பது மாயை. மனதில் தமோகுணம் மாயை மயக்கம். மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்துவதே மிகவும் சுலபமானதும் ஆனந்தம் மிக்கதும் மற்றும் மிக உயர்ந்ததுமான அனுபவமாகும். அது மிகவும் கவர்ச்சிகரமானவரிடம் இயற்கையாய் தோன்றும் சமாதியாகும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பேச்சு எப்படி இருக்குது முக்குணத்துல? சத்துவகுணம் சொல்லி அது பார்த்தாச்சு. அடுத்து சப்தம், அதாவது ஒரு சப்தத்தை வேதம் பிரித்தறியும்னா என்ன, நான் பேசுறது உண்மையா இல்ல மகிழ்ச்சி கொடுக்குதா, இதனால என்ன பயன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம அந்த பேச்சை பேசணும், கேட்கணும். அதே மாதிரி சத்துவகுணத்துல திருப்தி கிடைச்ச அந்த பேச்சுல போதுங்கிற மனப்பான்மை வரும். ரஜகுணத்துல திருப்தியே அடையாதவங்கன்னா பேராசக்காரங்க, ஏக்கம்தான். தமோ குணத்துல மாயை மயக்கம். மனதில் என்ன பண்ணலாதுக்கு நாம மனதை கிருஷ்ணனில் ஈடுபடுத்துவதே மிகவும் சுலபமானதும் ஆனந்தமிக்கதும் மற்றும் மிக உயர்ந்ததுமான அனுபவம் இதுதான். இயற்கையா இதுதான் மிகவும் கவர்ச்சிகரமான அவங்க கிட்ட இருந்து கவர்ச்சிகரமானவரிடம் இருந்து இயற்கையாய் தோன்றும் சமாதி இதுதான். எது? பகவானை நம்ம பகவான் கிட்ட கிருஷ்ணர்கிட்ட நம்முடைய மனசை ஈடுபடுத்துறது. அவரோட மந்திரத்தை சொல்றது. மந்திரம், மந்திரம்னு என்ன? மந்திரம் அப்படின்னா மண்ணு அப்படின்னா மனசு. திரா, அது சமஸ்கிருத வார்த்தை. திரான்னா விடுவிக்கிறது. எதிலிருந்து விடுவிக்கிறது? நம்ம துன்பத்திலிருந்து விடுவிப்பது மாதாஜி. துன்பம், மனதை துன்பத்திலிருந்து விடுவிப்பது. துன்பம், துயரம், பேராசை, துக்கம், கஷ்டம், நஷ்டம், வருத்தம், எல்லாத்திலிருந்துமே நமக்கு விடுதலை கிடைக்கிறது. அதான் மந்திரம் சொல்லுவாங்க. மந்திரம் எல்லாத்திலிருந்தே நமக்கு விடுதலை. அடுத்து யார் படிக்க சொன்னாங்க? ரம்யா மாதிரி படிங்க. அப்புறம் யார் படிக்க? ரம்யா மாதிரி படிச்சிட்டீங்களா? வேண்டாம், ரெடி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறீங்களா? முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோர் வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலில் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண தவம், மாதாஜி. தவம்னு சொன்னா நம்ம போய் உட்காந்து தவம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க யாரார? பகவானுக்கு, பிராமணர்களுக்கு, நம்முடைய ஆன்மீக குருவுக்கு, நம்ம தாய் தந்தை இருக்கீங்கலாம் வழிபடணும். நம்ம உடம்பால அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். எத்தனை பேர் செய்யறோம்? ஒரு ஊருக்கு போறோமா, ஒரு பரீட்சை எழுத போறோமா, இல்ல ஒரு வேலைக்கு போறோமா, டெய்லி பெத்தவங்களோட கால் ஆசீர்வாதம் வாங்கலாம். நம்ம ஊர் பக்கம் அது கிடையவே கிடையாது. நம்ம ஊர் பக்கம் அது இல்லவே இல்லை. எங்க வீட்டுக்கு பெங்களூர்ல எங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஹிந்திக்காரங்க இருக்கிறாங்க. அந்த பசங்கெல்லாம் ஊர்ல இருந்து அவங்க ஆயா வந்தா கால் விழுவாங்க, தாத்தா வந்தா கால் விழுவாங்க, மாமா யாரு என்ன கண்டா ஓடி இருந்தா கால் விழுவாங்க. அவங்கள பார்த்துட்டு நான் எங்க பசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் ஹிந்தி சீரியல் ஒண்ணு பார்த்துட்டு இருந்தாச்சு. அப்ப யார் பாருங்க அவங்க எல்லாம் கால் விழுவாங்க. நம்ம தமிழ்ல அந்த மாதிரி விழுவது கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்கள பார்த்து என் பசங்களுக்கு நீங்க நீ ஊருக்கு போனா உங்க அப்பாயி உங்க தாத்தா பாட்டி எல்லா காலையும் விழுந்து வரணும்னு. அதே மாதிரி இந்த பசங்களாம் வந்தா அவங்க அத்தை மாமா பெரியப்பா எல்லாருக்காலையும் விழுவாங்க. போகும்போதெல்லாம் எங்க மாமியார்ட்டெல்லாம் கால் விழுன்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு எங்க சொந்தக்கார பையன் என்ன சொல்லுவான்? என்ன ஐஸ் வைக்கிறீங்களா, என்ன ஐஸ் வைக்கிறீங்களாமாங்க. இதுக்கு பேர் ஐஸ் இல்லடா தம்பி. நமக்கு தெரியாத ஒரு நல்ல பழக்கத்தை சொல்றாங்கன்னு வச்சுங்க, அதை நம்ம கடைபிடிக்கும் போது 4 பேர் கேலி கிண்டல் அந்த பேச்சுக்கு நம்ம ஆளாவோம். அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நாம நல்லது செய்ய போனாலும் கேலிதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிடிச்சி இப்படி படுத்துக்கிறதுனாலும் கேவலமா தான் பேசுவாங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், இதுதான் உலகம். நாம என்ன பண்ணணும்? நல்லது நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வோம் நம் பாதையில் பக்தி தொண்டுல போயிட்டே இருக்கணும். அதுவும் சாமிட்டு போயினே இருக்கணும். யாரை பத்தியும் குதிரை கடுவானம் கட்டின மாதிரி. இவங்க கூட ஒண்ணு சொல்லி என்ன சொல்றாங்க? பெரியவர்கள் எல்லாம் வழிபடுங்கன்னு தான் சொல்றாங்க. தூய்மை, எளிமை, பிரம்மச்சாரியம், அகிம்சை முதலில் உடலின் தவம். தூய்மைன்னு என்ன? சுத்தமா இருக்கணும். டெய்லி குளிக்கணும்,
முடிஞ்சா 2 நேரம் குளிக்கணும். எளிமையா இருக்கணும். படபடமா பகட்டா இருக்கக்கூடாது. பிரம்மச்சாரியம்னா என்ன? ஒழுக்கம். பிரம்மச்சாரியங்கிறது ஒழுக்கம். பிற பெண்களை தாயாக நினைக்க வேண்டும். மனைவியை தவிர மத்தவங்க எல்லாம் தாயா, அந்த பிரம்மச்சாரியம். அகிம்சை. நான்வெஜ் சாப்பிடாது மட்டும் இல்ல, அடுத்தவங்களை வந்து நம்ம வார்த்தையால கூட புண்படுத்தக்கூடாது. அதுதான் உண்மையான அகிம்சை. பகவத்கீதை கூறும் அகிம்சை அதுதான். படிங்கம்மா. இதை சொல்லிடுறாங்க. உடலின் தவம் எப்படி? தூய்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், அகிம்சையா இருக்கணும், பிரம்மச்சாரி இருக்கணும். வழிபாடு எப்படி? முழுமுதல் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, தாய் தந்தையர். படிச்சுமே அதே சொல்லுவாங்க. அதுதான். படிங்கம்மா இத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அனுப்பேதகரம் வாக்கியம் சத்தியம் மொழிபெயர்ப்பு படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. சரி மாதாஜி. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாக்கின் நம்ம பேசுற பேச்சோட தவம் என்ன? உதாரணம் யாரை கொடுத்துருக்காங்க சொல்லுங்க? மகாராஜ் யுதிஷ்ட உதாரணம் கொடுத்துக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாரு? தர்மராஜா பொய்யே பேச மாட்டாரு. அந்த மகாபாரத யுத்தத்துல என்ன சொன்னாரு? அஸ்வத்தாமான் இறந்துட்டான்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஐயோ, நான் எப்படி அஸ்வத்தாமா துரோணனோட மகன் அஸ்வத்தாமன் இறந்துட்டாங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னா பகவான் கிருஷ்ணர் சொல்லுவாரு. அப்ப கூட தர்மர் நான் சொல்ல மாட்டேன் பாரு. உடனே அவர் சொல்றதுக்கு என்ன சொல்லுவாங்க? அஸ்வத்தாமாங்கன்னு ஒரு யானை இறந்துருச்சு. அவரு அஸ்வத்தாமா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. இவர் சொல்ற வார்த்தை நம்புவார். யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க யாருமே. தர்மராஜா சொன்னா எல்லாரும் நம்புவாங்க. அவருடைய ஆசிரியர் யாரு? துரோணாச்சாரியாரு. துரோணாச்சாரியார் என்ன பண்ணாரு? ஐயோ, என் மகன் இறந்துட்டானா அப்படின்னு தர்மர் சொன்னாலும் அந்த பேச்சை நம்பினார் அவரு. அந்த மாதிரி உண்மையை பேசணும். இந்த பூமாதாவி தாங்க முடியாத பாவம் என்ன பாவம் தெரியுங்களா? நேற்று 8வது காலத்துல பாகவத்துல போட்டுக்குது. இந்த பூமி தாயால் பொறுத்து கொள்ள முடியாத பாவம் பொய். அப்புறம் தான் மற்றதெல்லாம். எப்படி பொய்யே? ஒருத்தன் பொண்ணு பார்க்க போனாங்க. பொண்ணு பார்க்க போகும்போது மாப்பிள்ளை பொண்ணு கேட்டாங்களா, நீங்க குடிப்பீங்களா? இல்ல, நான் மாட்டேங்க. சிகரெட் பிடிப்பீங்களா? மாட்டேங்க. பொய் பேச அந்த பின்னாடி அந்த பொம்பளைக்கு பின்னாடி அதெல்லாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னா, சரி நீங்க பொய் பேசிக்கலான்னு கேட்டாங்களாம். அது மட்டும் பேசுவாங்க என்னானா. அதுக்கு என்ன அர்த்தம்? சொன்னதெல்லாம் பொய், அவ்வளவுதான். அந்த மாதிரி பொய் மிகப்பெரிய ஒரு பாவமான செயல், பாவமான காரியம். அனாவசியமா பொய் பேசுவாங்க. ஒரு எழுத்தத்துக்கெல்லாம் அனாவசியம். ஏதோ தர்மத்துக்காக போய் சொல்லலாம், தப்பு இல்ல. வள்ளுவரே கூறியிருக்கிறார், வாய்மையும் பொய்மை இடைத்து பிறைத்தீர்ந்த நன்மை பயக்கும் எனின்னு. ஒருத்தருக்கு நல்லது வருதா அப்ப சொல்லுங்க, பரவாயில்ல. ஒரு உதாரணம் என்ன? ஒருத்தன் பசு கொடத்துக்கு ஓடி வரான். வெட்டிட்டது கசாப்பு கடைக்காரன். பசு கொடத்துக்கு எடுத்துட்டு ஓடி வரான் பிடிக்கிறதுக்கு. அந்த பசு என்ன பண்ணுது? ஓடி வருது. அந்த 2 சந்து இருக்குது. அந்த சந்துல போயிடுச்சு. அந்த துரத்திட்டு வர வந்து நம்மள கேட்கறான், எங்க போச்சு அந்த பசுன்னு. அப்ப போய் சொல்லலாம், ஏன்னா அந்த பசு தாய் கொல்ல போறான். இந்த பக்கம் போச்சுப்பா. அது பொய் கிடையாது. அது பொய் கிடையாது. ஏன்னா ஒரு உயிரை காப்பாத்துறது. அதுவும் கோமாதா தாயார். கோ பிரம்மனாய் திகாயச்சா, பகவானுக்கு பிடித்தது. பசுக்கள், கோபாலன், பசுவை பராமரிப்பவன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வாக்கின் தவங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. பேசுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம யோசனை பண்ணணும். என்னன்னு, இது உண்மையானதா, இனிமையானதா, நன்மை அளிப்பதா அப்படின்னு யோசனை பண்ணி பேசணும். அடுத்து மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஜெயந்தி மாதாஜி படிச்சிட்டீங்களா? படிச்சிட்டீங்க இல்லையா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்கலன்னா படிங்கம்மா, எனக்கு தெரியல. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, கூப்பிடுறேன். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி ஜெயஸ்ரீ அடுத்தது படிங்க. ஓகே மாதாஜி. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்கள் ஆகும். மனசுக்கு என்ன தவம்? போதும் என்ற மனமே புன்சை மறந்துட்டுக்கணும். எளிமையா இருக்கணும், மௌனமா இருக்கணும். மௌனம்னா எது இல்லைங்களா? நான் வாயா பேச மாட்டேன். நான் மௌனம் இருக்கிறது வாயா பேசுறதே இல்லை. இப்ப நான் பேசுறேன் பாருங்க, இது மௌனம் தான். இது மௌனம் தான். ஏன் சொல்லுங்க? பகவானை பத்தி பேசுறோம். இதனால எல்லாத்துக்கும் பலன். இந்த மாதிரி பகவானை பத்தி பேசுவது மௌனம் தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன மௌனமா இருக்க சொல்ல மாட்டேன் சொல்லிட்டாங்கப்பா, நான் பேசவே மாட்டேங்கிறது அர்த்தம் இல்லை. சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்களாகும். இந்த பாருங்க, இங்க இவர் வந்து சுகதேவ கோஸ்வாமி, அவரு வியாசதேவர், அவர் வந்துட்டு பெண்கள் எல்லாம் குளத்துல குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
அவரு மகன் போறாரு, இவர் ட்ரெஸ்ஸே இல்லாத இருப்பாரு. ஏன்னா இவர் முற்றும் துறந்தவர். இவருக்கு அந்த ஆசையே கிடையாது. ஒரு பெண்களோட ஆசையோ எது மாயை இவரை பிடிக்கல. இவர் ரொம்ப அவங்க அம்மா ஒருத்தர் ரொம்ப நாள் அவங்க அம்மா பிரெக்னண்டா இருந்தபோது அவங்க அம்மா வயிற்றிலிருந்து வெளியவே வரமாட்டேன்ட்டாரு. பகவான் வந்து உன்னை மாயை தொடாது அப்படின்னு சொன்னாடிதான் வெளியே வந்தாரு. ஏன்னா வெளியே வந்தா மாயை பிடிச்சிக்கும். இப்ப எல்லாம் நம்மளா மாயால தானே கட்டுப்பட்டு இருக்கிறோம். நம்ம ஜட இயற்கை முக்குணங்களால் மாயால் கட்டுப்பட்டு இருக்கிறோம். சுகதேவ கோஸ்வாமி பிறவியிலேயே அவரு மாயையால் பாதிக்கப்படாதவர். அவரு வரும்போது இந்த பெண்கள்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. துணியெல்லாம் எப்படி எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படல. ஆனா இங்க அப்பா வியாசதேவர் இவர் வராரு, பின்னாடியே மகனே கூப்பிட்டு வராரு. அப்ப வியாசதேவரை கண்ணதும் பொம்பளைங்க எல்லாம் ஓடி போய் துணி எடுத்து மேல போட்டுக்கிட்டாங்க. ஏன் சொல்லுங்க? அவரு கிரகஸ்த, அவரு மனைவியோட வாழ்ந்தவர். அவரு இன்னும் அதாவது இவர் வந்து பிறவியிலேயே மாயால் பாதிக்கப்படாதவர். திருப்தி, எளிமை, மௌனம், சுயக்கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்கள். மனதோட தவம் இது. படிங்கம்மா. இது வேண்டாம், இதை படிங்க. மொழிபெயர்ப்பு. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அறியப்படுகின்றன. இந்த 3 வகையான தவம் என்ன? 3 வகையான தவம் சொல்லுங்க. என்னென்ன 3 வகை பார்த்தோம்? பேச்சின் தவம். ஹரே கிருஷ்ணா. என்னென்ன தவங்கள்? தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம். இது வந்து மனத்தின் தவம். மனத்தின் தவம். பேசறதுக்கு முன்னாடி உண்மை, இனிமை அது. உடலின் தவம் வழிபாடு, பிரம்மச்சாரியம், எளிமை, அகிம்சை, பிரம்மச்சாரியம். இன்னொரு தவம் என்ன? நான் சொல்றவங்களுக்கு ஒழுங்கா சொல்லணும் இல்லையா? உடலின் தவம், மனத்தின் தவம், பேச்சின் தவம். 3 தவம். ஓகேங்களா? 3 தவங்கள். இந்த 3 வகையான தவங்கள் ஜடலாபம். எனக்கு இந்த லாபம் ஜடலாபம், எனக்கு இந்த மாதிரி தவம் செஞ்சா எனக்கு இது கிடைக்குது அப்படிங்கிறது மாதிரி செய்யக்கூடாது. நாம ஜடலாபம் எதிர்பார்க்க கூடாது. பகவானை தான் திருப்தி பண்ணணும். அப்படி வந்து நம்ம உன்னதமான ஒரு குணத்தை செய்யும் போது சத்துவ குணம் தவம். இப்ப பாருங்க, இங்க வந்துட்டு பிருந்தாவன பரிக்கிரமம், இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர். 2வது கோவர்த்தன பரிக்கிரமம். நான் கோவர்த்தன பரிக்கிரம் போயிருக்கிறேன். பிருந்தாவனம் போகல, போயிட்டு வந்துட்டேன். பரிக்கிரம் போகல. அடுத்து இது மாயாப்பூர் நவதீப் தாம் பரிக்கிரமா, போட்ல போவாங்க எல்லாம். இது என்ன போகல. இந்த கோவர்த்தன் பரிக்கிரம் மட்டும் ஒரு 17 மைல 20 மைல சுத்துறோம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா தவங்கள், சத்துவ குண தவங்கள். இதெல்லாம் இதை படிங்கம்மா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இது பாருங்க, இதெல்லாம் ரஜோகுணத்தை செய்யறது வந்து சஞ்சலம், தற்காலிகம், டெம்பரரி. எனக்கு மானம் வேணும், மதிப்பு வேணும், மரியாதை வேணும் அப்படிங்கிறதுக்காக பெருமைக்கு செய்யறது. அடுத்து ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களா? ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிச்சுட்டாங்க மாதாஜி. வாசிட்டாங்களா? அப்புறம் யார்? பாண்டியராஜன். ரஞ்சித் படிப்பா. ரஞ்சித் படிங்க. இது வரைக்கும் பார்த்ததுதான். படிங்கப்பா. சிவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன். ரஜோகுணம் தற்பெருமைக்காக மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். தமோகுணம் முட்டாள்தனமான முறையில் தன்னையே முட்டாள்தனமான முறையில் தன்னையே வருத்தி கொண்டு பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்தல். படிப்பாங்க மாதாஜி. ரஞ்சித், உங்களுடைய இது நெட்வொர்க் கட் ஆகுதுங்கப்பா. பேச்சு ஒன்றும் சரியா கேட்கல. தமோ குணம் கேட்கவே இல்லை. தன்னையே வருத்ததான் ரெண்ணிகசிப்பு உதாரணம். இது பார்த்ததுதான். தவம் புரிவது மட்டும் போதாது, அது பரம்புருஷ பகவான் மற்றும் பக்தர்களை மகிழ்விக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். தவம் செஞ்சுட்டா போதுமா? பிரயோஜனம் இல்லாத தானத்துல முக்குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். சத்துவகுணம் வந்துட்டு
யார் படிக்கணும்? ரஞ்சித் பிரபு படிங்க. நெட்வொர்க் சரியா வரலனா பாண்டியராஜன் பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா மேம். படிங்க பிரபு. சத்துவ குணத்துல தானம் எப்படி, ரஜோ குணத்துல எப்படி, தான தமோ குணத்துல எப்படி படிங்க. பார்த்து தானத்தின் முக்குணங்கள். சத்துவகுணம் கடமையினால் செய்வது, எதிர்பார்ப்பு இன்மை, தகுந்த இடம், காலம், தகுந்த நபர். ரஜோகுணம் பிரதிபலன் எதிர்பார்த்து செய்தல், அனுபவிப்பதற்காக செய்தல், வேண்டா வெறுப்பாக செய்வது. தமோகுணம் தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபர். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு. கடமைக்கு செய்யறது, எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் வேணாம் அப்படின்னு தானம் செய்யணும். ஆச்சா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் செய்வேன் அப்படிங்கலாம் தப்பு. அதே மாதிரி தகுந்த இடம் காலங்கிறத பாத்திரத்தெல்லாம் கொடுக்கறது கிடையாது. எந்த இடம், ஒரு கோயில போய் கொடுத்தா ஒரு தானம் தருமோ அந்த இடத்துல நமக்கு டபுளா லாபம். லாபம் இல்ல, புண்ணியம். காலம் நடுறதுல அப்படின்லாம் இல்ல. அது கொடுக்கறதுக்கு ஒரு காலம் இது. ஒரு பௌர்ணமி நாள், ஒரு புண்ணியமான நேரம், அந்த மாதிரி. தகுந்த நபர்னா பிராமணர்கள், வைஷ்ணவர்கள். பாட்டுக்கும் பெங்களூர்லாம் பிச்சை இருக்கிறோம், பாதிக்கு பேர் பிச்சைக்காரன் குடிக்காரன் பார்த்தா மூஞ்சி அந்த நாத்தத்தோடய வந்து காசுன்னு பிச்சை கேட்பாங்க. அந்த பாவம் தான் நமக்கு வரும். தகுந்த நபரை கொடுக்கணும். ரஜோகுணத்துல வந்து பிரதிபலன் எதிர்பார்த்து எப்படி, நான் இப்போ பிரதிபலன் எதிர்பார்க்கறதுன்னா, நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன், அடுத்த மாசம் எலெக்ஷன் நிக்கிறேன், இந்தாங்க இப்பயே வச்சுங்க, ஆளுக்கு ஒரு குண்டா, ஆளுக்கு ஒரு அண்டா, ஆளுக்கு ஒரு சேலை. இதுதான் பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யறது ரஜோகுணம். அனுபவிக்கிறது என்ன, என்ன இன்னைக்கு நான் கொடுத்தனா நாளைக்கு நான் பதவிக்கு போய் பதவி சுகத்தை அனுபவிப்பேன். நீங்களுக்கெல்லாம் கொடுத்து தொலைணுமேன்னு செய்வாங்க. வேண்டாம் வெறுப்பா. இது கொடுக்காத வந்தா நல்லா இருக்குமே. ரஜோ குணத்துல பணம் தான் மணி மைண்ட். தமோ குணத்துல தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபர். அதுதான். அது சொல்லவே வேண்டாம். புரியும் உங்களுக்கு நல்லாவே. அடுத்து படிங்க பிரபு. அதாவது மிகச்சிறந்த தானம் என்ன, கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக கொடுக்கறது தான் மிகச்சிறந்த தானம். கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக எப்படி தெரியுங்களா, இஸ்கானுக்கு போறோம், இந்த வாரம் மாசம் சாப்பாடு போறாங்க, இந்த மாசம் சாப்பாடு செலவு எந்த வச்சுக்கோன்னு சொல்லலாம். அப்புறம் புக் இருக்குது, நான் பகவத்கீதை வாங்குறேன், பாகவதம் வாங்குறேன், வாங்கி உங்களுக்கு நான் கொடுக்கலாம் தானமா. இதுதான் கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக செய்யக்கூடிய தானம். இப்ப கிருஷ்ணரையே தானம் கொடுக்குறோம். இந்த மாதிரி பீச் பண்ணும்போது கிருஷ்ணரையே தானமாக கொடுக்கிறோம். இது மிகச்சிறந்த தானம். படிங்கம்மா, படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. கிருஷ்ணர் நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை பார்ப்பதில்லை, அவர் நாம் எதை மறைத்து வைக்கிறோமோ அதையே பார்க்கிறார். அந்த பாயிண்ட பாருங்க. நம்ம என்ன கொடுக்குறோம்னு பார்க்கலாம், நம்ம என்னத்தை அதான் பகவான் பார்க்கலாம். அவர்கிட்ட எதையுமே நம்ம மறைக்கவே முடியாது. உனக்கு நான் இதுதான் கொடுப்பேன், இதை கொடுக்க மாட்டேன்னு நல்லா சொல்லவே முடியாது. படிங்க பிரபு. பகவானின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அனைத்து பலங்களையும் பயன்படுத்துங்கள், அதுவே மிகச் சிறந்த தானம். எல்லாத்தையும் பகவானுக்காக பயன்படுத்தணும். அதுதான். இப்ப என் வீட்டுக்குதா, இந்த ஊட வந்துட்டு சாமிக்கு ஒரு சிலை வச்சு, ஒரு சிலை ஒரு கோட்டை வச்சு மாலை போட்டு 10 பேரை கூப்பிட்டு வாங்க வாங்க பக்தர்லாம் வாங்க சாப்பிடுங்கன்னு செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை அவருக்காக பயன்படுத்துறேன். இப்போதான் ஒரு லேப்டாப் வாங்கணும், லேப்டாப்பை அவருக்காக வாங்கி அவருக்காக பயன்படுத்துறேன். இதுதான் நம்ம எல்லா வளத்தையும் சேர்த்துறது. இப்ப இந்த மாதிரி கிளாஸ் இருக்குன்னா ஒரு லேப்டாப் வாங்கணும்னு சொல்றாங்க. 40,000 கம்மி லேப்டாப் இல்ல, 30,000 கம்மி லேப்டாப் இல்ல, வாங்குறோமா எதுக்கு? நமக்கு ஒரு செலவு பண்ணா கூட நான் யோசனை பண்ணுவேன், செலவு பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறமே, எங்கிருந்து வரும் காசுன்னு. இது பகவானுக்காக வாங்க சொல்றாங்க. நம்ம பகவானுக்காக நம்மளுடைய அவரு கொடுத்த காசு நம்மளுது ஒண்ணு இல்லை, அவர் போட்ட பிச்சை தான். ஆமா, அவர் ஒன்றும் நம்ம காசை எதிர்பார்த்திருக்கல பகவான். அவர் போட்டது அவருக்காக சிறப்பு ரொம்ப நல்லது இல்லைங்களா? அது புரியறது இல்லை மக்களுக்கு. படிங்க பிரபு. பாண்டியராஜன் பிரபு படிங்க. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதான் பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து கொடுக்கறது தான். பாருங்க, செல்ஃபி எடுத்துருக்கிறான், பிக்சர் எடுத்து இப்ப என்ன பண்ணுவாங்க, இந்தாப்பா நான் துணியை கொடுத்தேன், மணியை கொடுத்தேன், இந்த சோத்தை கொடுத்தேன் அப்படின்னு போட்டு ஒரு யூடியூப்ல போட்டு அவன் யூடியூப் சேனல்ல ரேட்டிங் ஜாஸ்தி வரணும், அது ஒரு காசு சம்பாதிப்பான். ஒரு எலெக்ஷன் நிற்பான். இந்த மாதிரி ஏழை பாய்க்கிற வாங்கி வராங்கண்ணா வல்லன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து செய்யறாங்க பாருங்க, ரஜோகுணத்துல செய்யற தானம். இது வந்து சரி கிடையாது. இதை பார்த்தாச்சு, இதேதான். படிங்க. கிருஷ்ணரும் அவருடைய பக்தர்களும் நம் தானத்தை நம்பி இல்லை. அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமது பாக்கியம்.
அது நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும். ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவானும் அவங்க பார்த்தவர்கள் நம்ம தானத்தை நம்பிட்டு இல்ல. நாம வந்து அது அவங்க ஏத்துக்கிட்டு அது நம்மளோட பாக்கியம். அப்படி குடுக்கறதுனால நம்மள தூய்மைப்படுத்தி எப்படி தூய்மைப்படுத்துதுன்றீங்களா? இப்ப நம்மகிட்ட இருக்கிற காசு நேர்மையான வழியில வந்ததா? நீங்க நேர்மையான வழியில சம்பாதிச்சிருப்பீங்க. நீங்க கஷ்டப்பட்டீங்க. உங்க ஓனர் உங்களுக்கு கரெக்டா காசு குடுத்திருப்பாரு. ஆனா அந்த காசுல அவன் பெரிய ஓனர்னா அவன் என்ன செய்யறான்? ஐடில போட்டு வேலை பண்றான். ஐடி ஃபுல்லா கணக்கு காமிக்கிறது இல்ல. கவர்மெண்ட்டுக்கு சரியா கட்டதில்ல. அதுலயே ஏமாத்துறானா? திரும்ப அவன் சம்பாதிக்கிற நியாயமான வேலையில சம்பாதிக்கிறானா? 10,000 சம்பளம் கொடுக்கறதுல 8,000 கொடுக்குறான். 2,000 முடிச்சு வச்சிருக்கான். நம்ம உழைப்பதான் சொல்றான். சொல்றாங்களா? அது அவன் செய்யற பாவம்லாம் நமக்கு வந்து சேருது. நம்ம அந்த காசுல கொஞ்சம் சாமி கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். நமக்கு வர்ற அந்த கர்மா கழிஞ்சிரும். நமக்கு அந்த கர்மா சேராது. அத நம்ம தூய்மைப்படுத்தி நம்ம முன்னேற்ற பெரிய என்ன இல்லவா லட்ச லட்சமா கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான ஏதோ ஒரு ரூ. 100 ஒரு ரூ. 100 கொடுக்கலாங்க. இப்போ இது மங்களூர் இஸ்கான்ல வேதிக் பிளானட்டரி கட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு சிங்கிள் வாங்கி கொடுங்க போதும். மாதாஜி ஒரு நாளைக்கு வந்து பேசுவாங்க. தப்பா நினைக்க மாட்டாங்க. எல்லாம் லட்சக்கணக்கில் கொடுங்கலாம் கேட்கல. வசதிப்பட்டவங்க லட்சக்கணக்கில் கொடுக்கலாம். இல்லாதவங்க 50,000 அப்ப 20,000 10,000 5,000 ஏன் ஒரு 1,000 ரூபா கொடுக்க முடியாதுங்களா? கண்டிப்பா கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொடுங்க. ரொம்ப நல்லது. அது நம்மளை தூய்மைப்படுத்தி நம்ம ஆன்மீக பாதையில கண்டிப்பா அதை நம்மளை கூட்டிட்டு போகும். நான்லாம் 10 பைசா யாருக்கும் எனக்கு கொடுக்கவே மனசு வராதுங்க. கஞ்சத்தனமா தான் இருந்தேன். பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த இஸ்கானுக்கு வந்த பின்னாடி இந்த மாதிரிலாம் தான் நம்ம எவ்வளவு ஒரு அல்பமா இருந்துக்கிறோம். இதெல்லாம் தப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு எங்க கோயில் கட்டினாலும் சரி, எங்க வைஷ்ணவர்களை பார்த்தாலும் சரி, அந்த பிரம்மச்சாரிய சன்னியாசிங்கெல்லாம் பார்த்தா அல்ல ஒரு 100 ரூபாயாச்சும் கொடுக்காது இருக்க மாட்டேன். ஒரு 500 ரூபாய் 100ல இருந்து ஒரு 500 வரைக்கும் கையில நான் கொடுத்துருவேன். ஏன் சொல்லுங்க? அவங்க வந்து இஸ்கான்ல இருக்கிற சன்னியாசிகளும் பிரம்மச்சாரிகளும் நீங்க வீட்டை விட்டு பார்த்துங்க அம்மா அப்பா விட்டுருவாங்களா? அவங்க சொந்த வீட்டை திறந்து அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொந்த சுத்தத்தை எல்லாம் திறந்து பகவானே கதின்னு கோயில வந்திருக்காங்க. பகவான் தான் கதின்னு. அவங்களுக்கு ஒரு நம்ம 100 ரூபா கொடுத்த ஒரு 500 கொடுத்தா ஒண்ணும் குறைஞ்சிடாது. இப்ப மங்களூர் இஸ்கான் பிரசிடென்ட் NND பிரபு அவர் என்ன பூனா இன்ஸ்டிடியூட் என்ன படிச்சிருக்காரு சொல்லுங்க? பயங்கரமான படிப்பு. அவரெல்லாம் மேல எல்லாம் IIT பயங்கரமா படிச்சுட்டு வந்தவரு தன்னுடைய வாழ்க்கைக்கே இந்த கிருஷ்ண உணர்வுக்கு பகவானோட சேவைக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒருத்தர் அவங்க தாயெல்லாம் கனவு கண்டுக்க மாட்டாங்களா? என் பையன் கல்யாணம் பண்ணா பிள்ளை குட்டி வைக்கணும்னு எல்லா தாய்க்கும் இருந்தா கூட அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? எனக்கு பகவான் முக்கியம், நான் வந்து பகவான் சேவை செய்யறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கலாமே, தப்பு இல்லையே. அவரு என்ன நம்ம கொடுக்குற காசை வாங்கி அவர் வீட்டுக்கு மணி ஆர்டர் பண்ணிட மாட்டாரு. சொந்த செலவுக்கு பண்ணிக்க மாட்டாங்க. கோயில்ல தான் போடுவார். முடிஞ்ச அளவுக்கு அங்க கட்டுறாங்க. நீங்க வந்து அந்த கட்டுறதுக்கு காசு தராட்டி பரவாயில்ல. அட்லீஸ்ட் பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய சொந்த செலவுக்கு வாங்கிக்கங்க. பாகவதம் செட்ல ஏகப்பட்ட விலை தான். உங்களால முடியல மாசம் 500 ரூபா கொடுங்க, மாசம் 1000 ரூபா கொடுங்க. அது நமக்கும் வந்து அந்த அறிவு கிடைக்குது. நம்மளுடைய படிச்ச படிப்பு ஞானம் நமக்கு கிடைக்குது. கிருஷ்ணா எங்கே போயிட்டது? கிருஷ்ணரும் அவருடைய பக்தர்களும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் பிரபுவா? எனக்கு ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு சைத்தன்ய சரிதாமிரதம் ஒன்று வாங்கி கொடுங்களேன். இன்ஸ்டால்மெண்ட்ல. பிரபு ஓகே, நான் இது பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க மங்களூருக்கு. சரிங்க மாதாஜி. ஓகே பிரபு. பிரபு அப்புறம் பேசலாம். சரிங்க மாதாஜி. பகவான் என்ன செய்யறாரு அவருக்கு தெரியும். நம்ம என்ன வச்சிருக்கோம் என்ன இல்லைன்னு அவருக்கு தெரியும். கிருஷ்ணன் நாம என்ன தகுறோம்னு பார்க்கல. அவர் நாம எதை வச்சிருக்கோம். இந்த பாருங்க, இந்த இடத்துல வாமனர் பிரபு வாமனரே பலி மகாராஜ் எப்படி வாங்கினார் பகவான் வந்து பாத்தீங்களா? குள்ள வாமனர் சொல்லும்போதே குள்ள வாமனர்னு சொல்லணும். வந்து வாங்கிட்டாரு. எதை வாங்கணுமோ அதை வாங்கிட்டாரு. எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்தாரு. மிகச்சிறந்த ஒரு சுதர லோகத்தை கொடுத்து அங்க பகவானே வாயில் காப்பாளரா இருக்கிறாரு. கொள்கை என்ன? 1, 2 கொள்கையை சொன்னாங்க. வாழ்க்கை பணி அம்சங்களை பார்த்தோம், முடிவும் பார்த்தோம். அடுத்து இப்ப ஓம் தத் சத்து அதனுடைய முக்கியத்துவத்தை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த முடிவுல நான் செய்வதையெல்லாம் நான் ஏன் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட செய்யணும். பார்க்கலாம். மீனாமா படிக்கவே இல்லை. பாண்டியராஜன் படிங்க. அடுத்து மீனாமா நீங்க படிங்க. அடுத்து மீனா இருக்கிறாங்களா போயிட்டாங்களா? மீனா நீங்க படிக்கணும். அடுத்து இப்ப படிங்க பிரபு. பாண்டியராஜன் படிங்க. முக்கியத்துவம். ஓம் என்றால் விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. தத் முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. சத் பகவான்
அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிப்பது. ஓம் தத் சத் அப்படிம்பாங்க பூஜை செய்யும்போது. ஓம் சொன்னாவே பகவான் தான் அது. ஒன்னும் கேட்கல மாதாஜி, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஓம்னா பகவான் நினைக்க உதவுது. தத்துன்னா முக்திக்காக பற்று இல்லாத பற்றற்று உழைக்கிறது. சத்து பகவான், மேலும் அவரது பக்தர்கள் திருப்திக்காக நம்ம செயல்களை வந்து அர்ப்பணிப்பு தான். அர்ப்பணிப்பு தான் ஓம் தத் சத்து. மீனா இதை படிங்க மாதாஜி. மீனா மாதாஜி இது படிங்க. நீங்க தான் படிக்கல இன்னும் இதுல. அடுத்து மீனா மாதாஜி படிச்சு செலக்ட் படிங்க. படிங்கம்மா. படைப்பின் ஓம் தத் சத் இது நிர்தேசோ பிரம்மணஸ்திரிவித ஸ்மிருதா. படிங்க மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா. இதை சொன்னாவே போதும், பகவான் உடனடியே அந்த இடத்துக்கு வருவாங்க. எல்லா யாகம் எந்த சாமிக்கு நீங்க பண்ணாலுமே ஓம் தத் சத் சொல்லுவாங்க. ஏன்னா உடனே பகவான் அங்க விஷ்ணுவை தான் இது குறிப்பிட்டு சொல்லுது, பகவான் கிருஷ்ணரை தான் குறிப்பிட்டு சொல்லுது. எல்லாம் எந்த கோயில எந்த மந்திரம் உச்சரிச்சாலும் பாருங்க தத் சத் ஹரி ஓம் தத் சத்துன்னு தான் முடிப்பாங்க. உடனடியே பகவான் அந்த இடத்துல அவங்களை வந்து எழுந்தருள செய்து ஓம் தத் சத் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக உச்சரிக்கப்பட்டன. படிங்கம்மா இத. யாகங்களோ தவமோ அல்லது தானமோ எந்த ஒரு செயலும் ஓம் தத் சத் அல்லது பகவானுக்காக என்ற மனநிலையில் செய்யப்பட வேண்டும். இதுதான் ஒருவரை முக்குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்படி சொன்னாதான் நாம வந்துட்டு எந்த செயல் செஞ்சாலுமே இந்த நம்ம செய்யறது அவருக்காக செய்யறோம். இப்ப நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கே போறோம், ஆனா நம்ம தான் சம்பாதிச்சு நம்ம தான் சாப்பிட்டு நம்ம தான் சொத்து சேர்த்துக்க போறோம். அப்படி செய்யும்போது பகவானே நான் போறதே வேலைக்கு உங்களுக்காக போறேன் பகவானே, நான் இன்னைக்கு ஒரு பரிசு இந்த மாசம் வாங்கினா அதை சமைச்சு உனக்கு நைவேத்தியம் பண்ணதாம்பா, பருப்பு வாங்கினா உனக்கு தாம்பா வைக்கிறேன், இந்த வீடு கட்டுறேன் உன்னை தாம்பா நடுவில் வைப்பேன். நாம யாகம் தவம் தானம் எது செஞ்சாலுமே ஓம் தத் சத் அப்படின்னா பகவான் தான், அவருக்கு தான் செய்யறோம் ஒரு மனநிலை நம்ம செய்யணும். இப்படி செய்யும் போதுதான் நாம இந்த 3 குணங்களின் கட்டுப்பிலிருந்து நம்ம வெளிவர முடியும். இல்லாட்டி இந்த 3 குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து நம்மளால வெளிவரவே முடியாது. கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். பகவான் அடையறதுக்கு தான் இந்த யாகம் செஞ்சாலும் சரி, தானம் செஞ்சாலும் தவம் செஞ்சாலும் சரியே, இந்த ஆன்மீகவாதிகள் எல்லாம் பக்தர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, ஓம் அப்படின்னு சொல்லி தொடங்குறாங்க. படிங்கம்மா. ஓம் விளக்கப்படுகிறது, முதலில் உச்சரிக்கப்படுகிறது. குறிக்கோள் ஒருவருக்கு கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவி செய்யும், எனவே உன்னதத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஓம் அப்படின்னா அகார உகாரம் அகாரம் ஓம், அது வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். ஓமுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் வேறுபாடே கிடையாது. ஓம் என்ற ஒளி வடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார். ஓம்னு சொன்னாவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான், அது ஒளி வடிவில் இருக்கிறாங்க. படிங்கம்மா. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் பரமபுருஷ பகவானை நினைவில் கொள்வது எல்லா மங்களங்களையும் அளிக்கும். நமக்கு எல்லா மங்களுமே கிடைக்கும். பகவானை வந்து நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அவர் நினைக்கணும். படிங்கம்மா. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். தத்துன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சா யாகம் தவம்லாம், யாகம் தானம் தவம் இது 3மே நம்ம விடக்கூடாது. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் கடைபிடிச்சே இருக்கணும். அதை அப்படி செய்யும் போது நாம இந்த பௌதிக ஜடையக்கேன் இந்த பந்தத்துல நம்ம வெளியேறதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழி.
செல்லகுமார் பிரபு படிங்க. சத் விளக்கம். விடுதலைக்காக பற்றின்றி செயல்படுதல். நோக்கம். பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை. இந்த செயல்கள் எந்த வித பௌதீக லாபமும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபு, மொழிபெயர்ப்பு. பக்தி மகயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையை இது சத் எனும் சொல்லில் குறிப்பிடுகிறது. பிருதாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தில் செய்யப்படுவோரும் சத் எனப்படுகின்றனர். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செயல்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிப்பீங்க. தத்துனா என்ன? நாம விடுதலைக்காக பற்றின்றி செயல்படுறதா தத்துங்கிறது. அதுக்கு விளக்கம். அது நோக்கம் என்ன? இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை பெறது. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நாம பௌதீக லாபத்தை எதிர்பார்க்காம செய்யறோம். அதுதான் அதனுடைய விளக்கமும் நோக்கம். பக்திமான இந்த யாகம் நம்ம செய்யறோம்னா அது நோக்கம் பூர்ண உண்மை. பூர்ண உண்மை என்ன எழுதுறீங்களா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பூர்ண உண்மை. பூர்ணம்னா என்ன தெரியுங்களா? ஒரு குடத்துல தண்ணி நிறைய இருக்குது. நீங்க ஒரு சொம்பு வந்தாலும் அது குறையாது, அப்படியே இருக்கும். அடுத்த சொம்பு வந்தாலும் அப்படியே ஃபுல்லாவே தான் இருக்கும். ஓம் பூர்ணமதா பூர்ணமேதா பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா அவசிஷ்யதே. ஈஸ்வர உபநிஷத்தோட பிரார்த்தனை மந்திரம். பூரணம் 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 பூரணம். பகவான் பூரணமானவர். அவர்ந்து வெளியே வர்றதும் பூரணம். எத்தனை பூர்ணம் வெளியே வந்தாலும் பகவான் பூர்ணமாவே இருக்கிறாரு, குறையறதே இல்லை அவரு. ஒரு கடல்ல ஒரு குடம் தண்ணி எடுங்க, அது அவ்வளவுதான் இருக்கும். அந்த ஒரு குடத்துல 4 குடம் தண்ணி ஊத்துங்க, அது அவ்வளவுதான் இருக்கும். பகவான் அது போலதான். அவர் எப்பயுமே பூர்ணமானவர். படிங்க பிரபு. சத்துனா என்ன? சத் விளக்கம். பூர்ண உண்மை. நோக்கம் பரம புருஷ பகவான். யாகத்தில் செய்பவர் பகவானின் பக்தர். எல்லா செயல்களுக்கும் யாகம், தவம் மற்றும் தானம் பரமபுருஷ பகவானின் திருப்திப்படுத்துவதற்காகவே செய்யப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. சத்துனா என்ன? பூர்ண நோக்கம் என்னன்னா பரமபுருஷ பகவான் நோக்கம். அவர் தான் நமக்கு இலக்க செய்யறதுக்கு. யாகத்தை செய்யறவர் யாரு? பகவானோட பக்தர். இந்த எல்லா செயலுமே யாகம், தவம் மற்றும் தானம் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு, அவரை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டும்தான் நம்ம அதை செய்யணும். வேற எந்த நோக்கமே நமக்கு இருக்கக்கூடாது. படிங்க பிரபு, மொழிபெயர்ப்பு. பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களுக்கும் தகங்களுக்கும் தானங்களும் நிலையற்றவை அசத் என்று அழைக்கப்படுகிறது. இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. பகவான் கிட்ட நம்பிக்கையோ நம்ம செய்யணும். அப்படி நம்பிக்கை இல்லாத செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது நிலையற்றது. அந்த யாகம், தவம், தானம் எல்லாம் அசத்து. சத்துன்னா நித்தியமானது, அசத்துனா நித்தியம் இல்லாதது, டெம்பரவரி. இது இந்த பிறவி இல்ல, அடுத்த பிறவில கூட இது பயனற்றது. ராஜலட்சுமி மாதாஜி, நீங்க படிங்க அடுத்தது. எல்லாரும் படிச்சுட்டாங்களா? விக்னேஷ் பாபு தான் படிக்கல, நெட்வொர்க்ல. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. செல்லகுமார் படிங்க. மாதாஜி படிக்கல. திவ்யமான நோக்கமின்றி செய்யப்படும் அனைத்து செயல்களும் உபயோகமற்றவையாகும். பகவான மையமா வச்சு செஞ்சாதான் அது உபயோகம், இல்லாட்டி எதுவுமே உருப்படாதுதான். அதான் திவ்யமான நோக்கம்னா பகவானை வச்சு செய்யணும். இது அவர் செய்யறதுனால என்ன கஷ்டம் ஆகுது, என்ன நஷ்டம் ஆகுது? அப்படியா பகவான நோக்கமா இல்லாத செஞ்சீங்கன்னா, இந்த பக்கெட்ல பாருங்களேன், தண்ணி ஊத்துது, ஃபுல்லா வாட்டர் பக்கெட்ல தண்ணி ஊத்துனா ஒழுதுகிட்டு போயிட்டே இருக்கிறது நம்பவே நம்பாது. பிரியாஜி அந்த பக்கெட்ல தண்ணி பிடிச்சோம். இதுதான் அது கொடுக்குற ஒரு உதாரணம். இப்ப பாக்கலாங்களா? 17வது அத்தியாயத்தோட கண்ணோட்டம். தத்துவம் சொன்னாரு. குணங்களின் அடிப்படையான வகைப்பாடுகள் பார்த்தோம். வாழ்வு முறையின் அம்சங்கள், உணவு எப்படி, சத்துவகுண உணவு, ரஜோகுண உணவு, தமகுண உணவு பார்த்தோம். அப்புறம் வாழ்வு முறையின் அம்சங்கள்ல தானத்தை பத்தி பார்த்தோம். அடுத்து சத்துவகுண தானம், ரஜோகுண தானம், தமோகுண தானம், நம்பிக்கை என்ற வழிபாடு அதை பார்த்தோம். யாகங்களை பத்தி பார்த்தோம். யார் யார் எப்படி பண்றாங்க, பேச்சு எப்படி இருக்கணும், ஒருத்தர் பேசுறதுக்கு முன்னாடி இது நன்மை அளிப்பதா, உண்மையானதா, மகிழ்ச்சியானதா அப்படின்னு பேச்சுதான் முக்கியம் மனுஷனுக்கு. அதுதான் எல்லாத்துக்கும். இந்த நாக்கு மட்டும்தான் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் காரணம் அந்த நாக்கு தான். பார்த்து பேசணும். இடம், பொருள், ஏவலாம், மனக்கட்டுப்பாடு, நடத்தை, முடிவு என்ன, நாம் எதையெல்லாம் செய்யறோம், ஏன் செய்யறோம்னு ஒரு உணர்வோட செய்யணும்.
ஓம் தத் சத்தோட முக்கியத்துவத்தை நாம் பார்த்தோம். ஓம் தத் சத்துனா பகவானை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்னுட்டு பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அடுத்து யார் படிக்கல? இப்ப யாரும் வந்துருக்காங்களே? அது படிப்பீங்க. இருங்க, அடுத்து ஒரு இது படிச்சுட்டு அப்புறம் முடிச்சிடலாம். யார் இருக்கிறீங்க? மதனாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே இப்ப நான் கிருஷ்ணா அடுத்து 18வது மாதாஜி. ஸ்லைடுக்கு போறதுக்கு என்ன பண்ணணும்? 18வது ஸ்லைடுக்கு போறதுக்கு எங்க பையன் சொல்லி கொடுத்தா, மறந்துட்டேன். இதுல இருந்து வெளியே வரணுமா? எனக்கும் தெரியாதே வந்துட்டு மாதாஜி. வந்துட்டேன். நான் பாக்குறேன். ஓகே மாதாஜி. ஷேர் கொடுக்குறேன் திரும்ப. மாதாஜி இதுல வெளியில வந்துச்சு வந்துருங்க. ஹரே கிருஷ்ணா. வந்துச்சு பிரபு. வந்துச்சு பிரபு. தேங்க்யூ பிரபு. யோசனை பண்ண பகவானே இன்னைக்குதான் முதல்ல ஒழுங்கா நான் பண்ணிருக்கிறேன். 17 ஹரே 18 கிருஷ்ணா. வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. இது வந்துட்டு 9:57 ஆயிடுச்சு மாதாஜி. முடிச்சிடலாமா? இதோட முடிச்சிடலாமா? ஓகே. மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. துறவரத்தை பத்தி இதுல பகவான் சொல்றாரு. பாவம் ராஜலட்சுமி மாதாஜி மட்டும் படிக்கல, அவங்க ஒண்ணு படிச்சிடட்டும். வேற யாராச்சும் படிக்காம ஒண்ணு படிச்சுட்டோம். நாளைக்கு நான் விளக்கிக்கிறேன். ஓகேங்களா? வந்தாங்க கிளாஸ்க்கு. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக 18வது அத்தியாயத்திற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி. நான் ஒரு படிக்கிறேன். அர்ஜுனனின் சந்தேகம். கேட்கிறதா மாதாஜி? அர்ஜுனனின் சந்தேகம். சந்நியாசம் பௌதீக நோக்கங்களுக்காக செயல்களை துரத்தல், தியாகம் பலன்களை துரத்தல். படிங்க சீக்கிரம். ஒரு 4 ஸ்லைடு படிங்க. அடுத்து யாரு? நலேந்திரனா? கிருஷ்ணா. கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். யார் நலேந்திரன்? 1338 நலேந்திரன். மோட்ச சந்நியாச படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரை, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. தியாகம் மற்றும் சந்நியாசம் இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறா? துறவு வாழ்வின் நோக்கம் என்ன? கேசி நிஷூதன. கேசி என்ற அசுரனை கொன்றவரே, என்னுடைய சந்தேகம் என்னும் அசுரனை கொல்வீராக. ஓகே மச்சி. 1338 நலேந்திரன் யாரு? நலேந்திரன் 1338. நம்ம மொழிபெயர்ப்பு படிங்க, முடிச்சிடலாம். நலேந்திரன். ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டீங்களா? ஓகே, வரல. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க எல்லாரும் படிக்கிறதுக்கு. பகவானுடைய வார்த்தையை நம்மளும் சொல்லலாம். அவர் திருவாயில் மலர்ந்து அருளியதே நாமும் படிக்கலாம். இன்னைக்கு விக்னேஷ் பிரபு நெட் சரியில்லை, ரஞ்சித் பிரபு சரியில்லை. ஓகே. வாஞ்சா கல்ப தருப்பேச கிருபா சிந்திப்பிய ஏவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த பிருந்தகி ஜெய். நாமாச்சார ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத் குரு ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். கௌர பிரேமானந்தா ஹரிஹரி போல். ஹரிஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றிகள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றிங்கம்மா. அனைவருக்கும் நன்றி. கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. சாட்டு ரிமூவ். பிரபு எங்க ஹோஸ்ட் பண்றது உங்களை? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாட்டு பின்னு ரீநேம் புட் இன் வெயிட்டிங் ரூம் ரிமூவ் ரிப்போர்ட்னு வருது. ஹரே கிருஷ்ணா. ஹோஸ்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹோஸ்ட் எப்படி பண்றது உங்களை? பார்ட்டிசிபென்ட்ஸ். ஆமா, பார்ட்டிசிபென்ட் போயிட்டு உங்க பேரை டச் பண்ணா சாட் பின் ரீநேம் புட்டிங் இன் வெயிட்டிங் ரூம் ரிமூவ்னு வருது. ஹோஸ்ட் பண்றதான்னு கேட்கல. சரி, முடிச்சுக்கலாம் பிரபு. ஓகே சரி, எண்ட் பண்ணிடலாம். ஏன்னா அழுத்துனா அது மாதிரி கேட்கல. மேக் ஹோஸ்ட்னு கேட்கல பிரபு. எதனால வருமே அது வரலையே? இருங்க, நான் இதை முடிச்சிடறேன். மாதாஜி அதான் பாக்குறேங்க. இப்போ இது வந்து பண்றேன் ஜூம்ல. அப்பயும் அதான் வருது. வேற யாருக்காவது கொடுத்து பாருங்க.
சொல்லுங்கம்மா, எப்படி பண்றது பிரபு? வேற யாருக்காவது கொடுத்து பாருங்க மாதாஜி. வேற இருங்க, வேற உங்களுக்கு கொடுக்குறான். மதனா மாதாஜி கொடுக்குறேன். அவங்க கோஹோஸ்டா தான் இருக்கிறாங்க. பத்மாவதி மாதாஜி கொடுத்து பாக்குறேன். ராஜலட்சுமி மாதாஜி உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்களுக்கு இதேதான் பிரபு, இதேதான் வருது. சாட்டு பின்னு ரீநேமு மோர் வருது. இருங்க, மோர்ல போய் பாக்குறேன். மோர்ல தான் எனக்கு பண்ணணும் எனக்கு மாதாஜி. கொடுத்து பாருங்க. பேரு இல்ல மோர்ல தான் பண்ணணும் மாதாஜி. மோர்ல போய் பண்ணுங்க. மோர் அழுத்துனா ஆஸ்க் ஆல் டு அன்மியூட் கிளியர் ஆல் ஃபேஸ்புக். இல்ல பார்ட்டிசிபென்ட்ஸ் வரும். மோர்ல பார்ட்டிசிபென்ட்ஸ் வரும். ஓகே, வரலையா? வரலன்னா விட்டுருங்க, எண்டிங் பண்ணிடலாம். என்ன கேக்குமே, எப்பயுமே வரவே இல்லை பிரபாது, வரவே இல்லை. யாருக்கு மாதாஜி அழுத்தினாலும் எனக்கு கொடுத்து பாருங்க. யார் பேருமா? மதனா. மதனா. ஹோஸ்டா இருக்கிறேன், இருந்தாலும் திருப்பி கொடுத்து பாருங்க. ஹோஸ்ட் ஆக முடியும். ஓகே ஓகே, நீங்க கோஹோஸ்டா இருக்கிறீங்க. உங்களுக்கு சாட் பின் ரிப்போர்ட் இதாமா வருது. இதான் வருது. ஹோஸ்ட்க்கு வர்றதுக்கு வரல. எல்லாருக்குமே சாட் பின் இன்வைட்னு ஒண்ணு வருது. பாக்கலாம், இருங்க, இன்வைட் அழுத்தி பாக்குறேன். இன்வைட் எல்லாம் ஒண்ணும் வரல. கான்டாக்ட் அது இது வருது. வராது, இன்வைட்டுக்கு வராது மாதாஜி. மியூட் ஆல் வருது. மோர் அழுத்தினா கூடமா அன்னைக்கு மாதாஜி உங்களுக்கு உங்களுக்கு க்ளோஸ் பண்ண சொல்லி கொடுத்தாங்கல்ல, லீவ்னு ஒண்ணு போட்டிருக்கோம், அதை கிளிக் பண்ணி வருது பண்ண சொல்லி வருது. கொடுத்தாங்க. அதை கிளிக் பண்ணி லீவ் பண்ணிட்டா நான் லீவ் ஆயிடுறேன். ஓகே, ஓகே மாதாஜி. லீவ் ஓகே ஆயிடுறேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீவ் மீட்டிங். ஹரே கிருஷ்ணா. நான் பிரபு மாதேஜ் போய் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. இதே மாதிரி வாருங்கள், சீக்கிரம் வாங்க. இன்னும் 3 நாள் தான் நடக்கும் கிளாஸ். அதுக்கு மேல நீங்க ப்ரமோஷன் ஆயிட்டு L3க்கு போயிடுவீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, எல்லாரும் புக்ஸ் L3 அடுத்தது உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது புக்ஸ் இப்போதைக்கு இருக்குது. அதனால எல்லாரும் புக்ஸ் வாங்கிக்கோங்க. லிங்க் போஸ்ட் பண்ணிருக்கேன் நான் காலையில. யார் யாருக்கு வேணுமோ எல்லாரும் வாங்கிக்கோங்க. வாங்குனீங்கன்னா அது என்கிட்ட ஒரு தடவை இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகேம்மா, லீவ் ஆயிடலாமா? லீவ் ஆயிடலாம் மாதாஜி. எண்டுன்னு வரும். லீவ் தான் வருது, எண்டு வரலையாமா? உங்களுக்கு வருதா, எண்டு வருதாமா? இல்ல, லீவ்னு கொடுத்து பாருங்க மாதாஜி. அதுலயே அடுத்து உங்களுக்கு காமிக்கும். லீவ் மீட்டிங் தான் வருதுமா, எண்டுன்னு வருது. எண்டு வரல. ரிமூவ் ஸ்பாட்லைட். இல்ல லீவ் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல மாதாஜி. லீவ் பண்ணுங்க. நீங்க லீவ் ஆயிட்டீங்கன்னா தெரியாது. சரி. எண்ட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னொரு இது வச்சிருக்காங்க. அது